கண்ணீரின் கீதங்கள். சங்கீதம் 7. என் இறைவனாம் ஆண்டவரே, உம்மிடம் அடைக்கலம் புகுகிறேன். என்னை துன்புறுத்துவோர் அனைவரிடமிருந்தும் எனக்கு மீட்பும் விடுதலையும் அளித்தருளும். எவனும் சிங்கத்தைப் போல என் உயிரை பறித்து கொள்ள விடாதேயும். விடுவிப்பவன் எவனுமின்றி என்னை இழுத்து கொண்டு போக விடாதேயும். என் இறைவனாகிய ஆண்டவரே, இப்படி நான் செய்திருந்தால், அதாவது என் கைகளால் அநீதி செய்திருந்தால், காரணமின்றி எனக்கு தீங்கிழைத்தவனையே காப்பாற்றி வரும் நான் என் நண்பனுக்கு தீமை செய்திருந்தேன் என்றால், பகைவன் என்னை துரத்தி பிடித்து என் உயிரை நசுக்கி விடுவானாக. என் பெயரை கெடுத்து பாழ்படுத்துவானாக. ஆண்டவரே, சினம் கொண்டு நீர் எழும்புவீராக. என்னை துன்புறுத்துவோர் சினத்தை எதிர்த்து எழும்புவீராக. என் சார்பாக நீதியை நிலைநாட்ட எழும்புவீராக. அந்த நீதியை வழங்கியவர் நீரே அன்றோ? மக்களினத்தார் உம்மை சூழ்ந்து கொள்வார்களாக. அவர்கள் அனைவர் மீதும் உன்னதங்களில் நீர் வீற்றிருப்பீராக. மக்களுக்கு நீதிபதியாயிருப்பவர் ஆண்டவரே. உமது நீதிக்கேற்ப ஆண்டவரே எனக்கு நீதி வழங்கும். எனது மாசின்மைக்கேற்ப எனக்கு நீதி வழங்கும். தீயவர்களுடைய தீய மனம் ஒழிவதாக. உள்ளத்தையும் உள் உறுப்புகளையும் ஆய்ந்தறிபவரே, நீதியுள்ள இறைவனே, நல்லவனை நீர் நிலைநிறுத்தும். கடவுளே, எனக்கு கேடயம். நேரிய மனத்தோரை காப்பவர் அவரே. நேர்மையுள்ள நீதிபதியாய் உள்ளார் கடவுள். நாள்தோறும் சினம் கொள்ளும் இறைவன் அவர். பாவிகள் மனம் திரும்பாவிட்டால் தம் வாளை கூர்மையாக்குவார். வில்லை நாணேற்றி எய்யத் தொடங்குவார். சாவுக்குரிய ஆயுதங்களை அவர்களுக்கு ஆயத்தம் செய்வார். தம் அம்புகளை அனல் கக்கச் செய்வார். பாவியானவன் தீமையை கருத்தரிக்கிறான். தீவினையை கருவாய் கொண்டிருக்கின்றான். வஞ்சகத்தை பெற்றெடுக்கிறான். குழியை பறிக்கிறான். அதை ஆழமாக ஆக்குகிறான். தான் பறித்த குழியில் தானே விழுகிறான். அவன் செய்த தீமை அவன் தலைமேலேயே வந்து விழும். அவன் செய்த கொடுமை அவன் மேலேயே படும். நானோவெனில் ஆண்டவருடைய நீதியை நினைத்து அவரை புகழ்வேன். உன்னதரான ஆண்டவருடைய பெயரை புகழ்ந்து பாடுவேன். ஆமென்.